வீழ்ச்சி. நாம் பிறந்த போது அழுதோமே, ஏன் தெரியுமா? மிக மேலே இருந்து மிக கீழே விழுந்து விட்டதற்காக. ஆம், அதுவிலிருந்து நானில் விழுந்தோம், ஒளியிலிருந்து இருளில் விழுந்தோம், மௌனத்திலிருந்து சத்தத்தில் விழுந்தோம், அருவத்திலிருந்து உருவத்தில் விழுந்தோம், பேரற்றிலிருந்து பேரில் விழுந்தோம், வரம்பற்றிலிருந்து வரம்பில் விழுந்தோம், உண்மையிலிருந்து பொய்யில் விழுந்தோம், விழிப்பிலிருந்து உறக்கத்தில் விழுந்தோம், ஆன்மாவிலிருந்து மாமிசத்தில் விழுந்தோம். அந்த நேரத்தில் மட்டும்தான் அந்த இழப்பு நமக்கு தெரிந்தது. அதற்கு பிறகு அறிவை பருகி பருகி அந்த போதையில் அந்த இழப்பையே மறந்து விட்டோம். அதற்கு பிறகு கீழே விழுவதே நம் வாழ்க்கையாகி விழுகிறது. ஆசையில் தடுக்கி விழுகிறோம், பாசத்தில் வலிக்கி விழுகிறோம், பசியில் இடறி விழுகிறோம், இதயத்திலிருந்து வயிற்றில் விழுகிறோம், தூண்டில்களில் வலைகளில் கண்ணிகளில் விழுந்து கொண்டே இருக்கிறோம். இதில் பெரிய சோகம் விழுவது நமக்கு தெரிவதில்லை. சத்தம் இல்லாமல் சலனம் இல்லாமல் நிகழ்கிறது நம் வீழ்ச்சி. காயப்படுகிறோம், வலி தெரிவதில்லை. உடைகிறோம், சத்தம் கேட்பதில்லை. விழுந்து விழுந்து மரத்து போய்விட்டது நமக்கு.